வடகிழக்கு பருவமழை தீவிரம். ஊட்டி மேட்டுப்பாளையம் சாலைகளில் மண் சரிவு, போக்குவரத்து பாதிப்பு. வடகிழக்கு பருவமழை என்றாலே நீலகிரி கிழக்கு பகுதிகளில் அதிக அளவில் மழை பெய்யும். செப்டம்பர் தொடங்கி டிசம்பர் வரை உள்ள வடகிழக்கு பருவமழை காலங்களில் குன்னூர், கோத்தகிரி, கெத்தை பள்ளத்தாக்கு பகுதிகளில் மழை அளவு அதிகம் இருப்பதால் மண் சரிவுகள், நிலச்சரிவுகள், மரங்கள் வேரோடு சாய்வது போன்ற பாதிப்புகள் அதிகம் ஏற்படும். நேற்று முன்தினம் கிண்ணக்குறையில் 24 சென்டிமீட்டர், பர்லியார் 9.8 சென்டிமீட்டர், கீழ்கோத்தகிரியில் 24.11 சென்டிமீட்டர் மழை கொட்டியுள்ளது. இதன் காரணமாக குன்னூர் மேட்டுப்பாளையம் சாலைகளில் பல இடங்களில் மண் சரிவு ஏற்பட்டு போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. ஆனால் நெடுஞ்சாலை துறையினர், தீயணைப்பு துறையினர் துரித பணியால் சாலை சீரமைக்கப்பட்டு போக்குவரத்து தொடங்கப்பட்டது. மழையால் பாதிக்கப்பட்ட மக்களையும் மண் சரிவுகளையும் MP ராசா பார்வையிட்டார். என்ன MP கிளம்பிட்டாரா? 10க்கும் மேற்பட்டு. வெளியே கொண்டு வரலாம் ஆசை இல்லையா சார்? நான் டிஆர்ஓ மினிஸ்டர் இங்கே இருக்கோம் குன்னூரில். இங்கே ஒரு இடத்துல பார்த்து நான் கீழே கிளம்புறேன். டெவலப்மெண்ட்ஸ் நான் நைட்டு கொண்டு பேசுகிறேன். பாதிக்கல நம்ம வெளியே யாரும் இது வரைக்கும்